முட்டைக்கோஸ் கூட்டு குக்கரில் பண்ணலாம். கடலைப்பருப்பு 2 டேபிள் ஸ்பூன், பாசிப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், பருப்பை நல்லா கழுவிட்டு 1 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். அதோட 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 பல்லு பூண்டு. பூண்டு உங்களுக்கு பிடிக்கலனா நீங்கள் சேர்க்க வேண்டாம். குக்கரில் 1 விசில் வந்ததுக்கப்புறம் 3-5 நிமிஷம் வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாம். பருப்பில் கொஞ்சம் தண்ணி இருக்கிறதுனால 1/2 கப்பு தண்ணி சேர்த்தா போதும். நல்ல பொடிசாக வெட்டின முட்டைக்கோஸ் 2 கப்பு, தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்து வேக விடலாம். மூடி போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வேகட்டும். கால் ஸ்பூன் மிளகாத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய், இன்னொரு பாத்திரத்தில் தாளிக்கிறதுக்கு 1 ஸ்பூன் எண்ணெய். நான் கடையில் வாங்கின வடகம் தாளிக்கிறேன். வடகம் இல்லாதவங்க கடுகும் சீரகமும் போட்டு தாளிச்சுக்கலாம். தாளிச்சதை எடுத்து கூட்டோட சேர்த்துக்கலாம்.
மல்லி இலை கையில் கிள்ளி போட்டிங்கன்னா நல்ல வாசனையாக இருக்கும். கூட் ரெடி ஆயிடுச்சு, அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பாசிப்பருப்பு சேர்த்துருக்கிறதுனால ஆறினோடனே இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். இந்த கூட்டு புளிக்குழம்பு காரக்குழம்பு இதோட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். வெரைட்டி ரைஸோடவும் சேர்த்து சாப்பிடலாம்.